டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பார்த்தீங்கன்னா கடலை, உளுந்து, பச்சை பயிறு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செடியிலிருந்து பிரித்தெடுக்கும் இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். வேர்க்கடலை மற்றும் பச்சை பயிறு மற்றும் உளுந்து இந்த மாதிரி தானியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா செடியிலிருந்து பிரித்தெடுக்கும் இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இயந்திரம் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷனில் உள்ள இயந்திரம் தாங்க. இதனுடைய ஃபுல் ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடியோலேயே வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். டிராக்டரில் பிடிஓ மூலியமாக பார்த்தீங்கன்னா ஆப்ரேட் பண்ணக்கூடிய இயந்திரம் தாங்க. இந்த இயந்திரத்துடைய விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து 1,95,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,95,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இயந்திரம் இருக்கிற இடம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் செங்கல்பட்டில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. வேர்க்கடலை, உளுந்து மற்றும் பச்சை பயிறு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செடியிலிருந்து பிரித்தெடுக்கும் இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்றவங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.